ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். அதுக்கு பேர் வந்து குருவிக்கூடு. அதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். எண்ணத்தில் தூய்மை இருக்குமானால் நம்ம நிழல் போல இன்பம் தொடர்ந்து இருக்கும். நம் எண்ணத்தை பொறுத்தே வாழ்வில் நமக்கான சூழ்நிலைகள் உருவாகின்றன. ஓகே, இப்போது நம்ம இதற்கு 1/2 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்துருக்கோம். 2 கிழங்கு எடுத்திருக்கேன். ஒன்று பெருசு, ஒன்று சின்னது. இது 1/2 கிலோ. இதை நான் வேக வச்சுட்டு உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். ஓகே, இப்போது நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சாச்சு. நம்ம இது உப்பு போட்டே வேக வச்சுட்டோம். இதை நான் ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் என்னென்ன சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு பச்சை மிளகா பாருங்கள். இதில் உப்பு முதலே போட்டுட்டு நான் வேக வைக்கும் போதே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள், அப்புறம் ஒரு 4 கொத்து கொத்தமல்லி கீரை, ஒரு மீடியமான ஒரு வெங்காயம். இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போது எப்படி அந்த குருவிக்கூடு செய்கிறதுன்னு சொல்லிட்டு காட்டுறேன். இப்போது இந்த குருவிக்கூடுக்கு முட்டை செய்ய போகிறோம். அந்த முட்டைக்கு நான் வந்து 50 கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். அந்த பன்னீரோட ஒரு சிட்டிகைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர். இதை சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சுக்கணும். இது அந்த குருவிக்கூடு மேலே நம்ம முட்டை வைக்கணும். அதுக்கான ப்ரிப்ரேஷன் இது. பாருங்க, எடுத்து முட்டை மாதிரி செஞ்சு எல்லாத்தையும் எடுத்து செஞ்சு வச்சுக்கோங்க. இப்போது நம்ம இதுக்கு ஒரு ஸ்லர்ரி தயாரிக்க போகிறோம். அதுக்கு 3 டேபிள் ஸ்பூன் மைதா, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறோம். இதை நல்லா பேஸ்டாக ஓகே, நம்மளோட ஸ்லர்ரி ரெடி ஆயிடுச்சு. நான் அப்புறமா இதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கை நம்ம பாலாக செஞ்சு வச்சுருக்கோம். இந்த பாலை நம்ம இப்போ என்னென்னு செய்கிறதுன்னு சொல்லிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பாலை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு தெரியுதுங்களா? இப்படி ஓட்டை போட்டாச்சு. இதை இந்த ஸ்லர்ரியில் போட்டு இதை ஊற்றிட்டு இதில் நினச்சிட்டோம். அப்புறமா சேமியாவில் இப்போது இந்த சேமியாவில் போட்டு ஓகே, இது மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கோங்க. இதை ஒரு 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்புறம் எடுத்து வருங்க. ஓகே, இப்போ நம்ம பன்னீர் செஞ்சு வச்சுருந்தோங்க.
அதை இதில் போட்டு வறுத்துக்கிறோம். லேசாக வறுத்தா போதும், நீஞ்சிடும் இல்லைக்கா. இது எடுத்துடலாம் போதும். நம்ம முட்டை ரெடி ஆகிடுச்சு, வறுத்து எடுத்துட்டோம். இப்போ அடுத்தது நம்ம இப்போ குருவி கூட வறுக்க போகிறோம். இப்போ இது நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை போட்டு வறுக்க. இப்போ நம்ம திருப்பி போட்டோம். ஓகே, நம்மளோட குருவி கூடு ரெடி ஆகிடுச்சு. நம்ம இதை இப்போ எடுத்துக்கலாம். சூப்பரான குருவி கூடு ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் இது எல்லாரும் செஞ்சு பார்க்கணும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.